ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ஆஸ்துமா நோயில் ஏற்படுற மூச்சு திணறலை எப்படி குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணால் மூச்சு திணறல் மட்டும் இல்லாமல் நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை எல்லாமே போகும். அது மட்டும் இல்லாமல் சுவாச பாதையில் ஏற்படுற கிருமி தொற்றுலையும் இருந்து நம்மளை பாதுகாக்கலாம். இதுக்கு தேவையானது தூதுவளை செடியில் உள்ள பூக்கள் மட்டுமே போதும். இந்த தூதுவளை செடியில் இருக்கிற பூவை எடுத்து பசும்பால், அப்படி இல்லை அப்படின்னா பேக்கெட் பால் எடுத்துக்கிடலாம். இந்த பாலில் போட்டு நல்லா காய்க்கணும். இதை காய்ச்சி டெய்லி நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னால் குடிக்கணும். இதை குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனையும் போயிடும். சளி, இருமல் இந்த தொல்லையும் இருக்காது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.